ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் பிராண்ட் இன்வெஸ்டிகேஷன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரோபோட் வேக்யூம் கிளீனர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தாங்க ரோபோட் வேக்யூம் கிளீனர். நம்ம வீட்டு ஃப்ளோர் அண்ட் கார்பெட்டில் இருக்கிற டஸ்ட்டை ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ சூப்பராக இந்த க்ளீன் பண்ணுறது நீங்களே பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பெட் அண்ணனோட ஹேர் டஸ்ட்டை கூட ஈஸியாக அதை க்ளீன் பண்ணிடும். ஸோ நம்ம வரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ இந்த ரோபோ கிளீனர் நம்ம ஆட்டோமேட்டிக்காக மொபைல் ஆப் மூலமாக கூட ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க, எப்படி பெஸ்ட்டாக ரோபோட் கிளீனர் பிராண்டை சூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எந்த ரோபோட் வேக்யூம் கிளீனர் பிராண்ட் வாங்கினா பெஸ்ட்டாக இருக்கும், ஒரு ரோபோட் வேக்யூம் கிளீனர் ப்ராடக்ட் வாங்குறதுக்கு முன்னாடி என்னெல்லாம் அதில் முக்கியமாக பார்த்து வாங்கணும், எப்படி பெஸ்ட்டாக வாங்கணும், எங்கே வாங்கணும் அப்படிங்கிறத நாங்கள் உங்களுக்கு ஆன்லைன் மார்க்கெட்டில் இருக்க கஸ்டமர் பர்ச்சேஸ் ரிவ்யூஸ் அண்ட் ரேட்டிங்ஸை கேதர் பண்ணி உங்களுக்கு ஷார்ட்டாக ஒரு பையிங் டிஷ்னை ப்ரொவைட் பண்ணுறோம். வாங்க எந்த ரோபோட் வேக்யூம் கிளீனர் பெஸ்ட்டுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய டாப் மோஸ்ட் 10 செல்லிங் பிராண்ட். இதில் டாப் 4 எப்படி செலக்ட் பண்ணுறதுன்னு குட்டியாக ஒரு பையிங் டிசிஷனை நம்ம இப்போ பார்த்துடலாம். ஸோ இப்போ இந்த லிஸ்ட்டில் வர ஒவ்வொரு பிராண்டுமே பர்ச்சேஸ்டு கஸ்டமர் நெகட்டிவ் ரேட்டிங்ஸ் கொடுத்து இந்த பிராண்ட் எல்லாமே அவாய்ட் பண்ணியிருக்காங்க. என்ன மாதிரி ரீசன்ஸ் எல்லாம் கொடுத்து இந்த பிராண்ட் அவாய்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ரோபோசிஸில் பார்த்தீங்கன்னா சர்வீஸில் இஷ்யூ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தென் மேமி போட்டில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பியூர் க்ளீனில் பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டண்ட்டாக ஒர்க் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. தென் பிளாக் டெக்கரில் பார்த்தீங்கன்னா ராய்ஸ் ரொம்பவே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தென் ஆமோரில் பார்த்தீங்கன்னா கனெக்டிவிட்டியில் இஷ்யூ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. தென் ரியல்மியில் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேரில் இஷ்யூ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கஸ்டமர் கொடுத்த இந்த ரீசன்ஸ்க்காக டாப் 10லேருந்து இந்த 6 பிராண்டை நம்ம அவாய்ட் பண்ணுறோம். டாப் 4 என்னன்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ILIFE, செகண்ட் பார்த்தீங்கன்னா Eufy அண்ட் தேர்ட் பார்த்தீங்கன்னா Robot அண்ட் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா Xiaomi. ஸோ அதோட டஸ்ட்பின் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ILIFE வந்து 450 ml அண்ட் Eufy வந்து 600 ml அண்ட் Robot ஆல்சோ 600 ml அண்ட் Xiaomi 450 ml. தென் வந்துட்டு ரன்னிங் டைம் பார்த்தீங்கன்னா ILIFE வந்து 100 minutes, Eufy அண்ட் Robot ரெண்டுமே 90 minutes அண்ட் Xiaomi 120 minutes. நெக்ஸ்ட் வந்துட்டு க்ளீனிங் மெத்தட் பார்த்தீங்கன்னா ILIFE வந்து 4 modes இருக்குது அண்ட் Eufy, Robot, Xiaomi மூணுமே வந்து 3 modes இருக்குது. தென் பெட் ஹேர் க்ளீனிங் பார்த்தீங்க அப்படின்னா ILIFE, Eufy, Robot, Xiaomi நாலுத்துக்குமே இந்த ஆப்ஷன் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஆப் கண்ட்ரோல் ILIFE, Eufy, Robot, Xiaomi நாலுத்துக்குமே வந்துட்டு ஆப் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸுமே இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஸ்பெஷல் ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா ILIFE வந்து எக்ஸலன்ட் சொல்லியிருக்காங்க அண்ட் Eufy வந்து குட் சொல்லியிருக்காங்க அண்ட் Robot எக்ஸலன்ட் சொல்லியிருக்காங்க அண்ட் Xiaomi வந்து குட் சொல்லியிருக்காங்க. வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா ILIFEக்கும் அண்ட் Eufyக்கு வந்துட்டு 1 year வாரண்ட்டி. நெக்ஸ்ட் வந்து Robot பார்த்தீங்கன்னா 2 years வாரண்ட்டி அண்ட் Xiaomiக்கு வந்து 1 year வாரண்ட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிராண்ட்ஸ்க்கான காமன் திங்ஸ் என்னென்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ஆட்டோ ஆன் அண்ட் ஆஃப் கிளீனிங், செகண்ட் வந்து கூகுள் வாய்ஸ் அசிஸ்டன்ட் அண்ட் அலெக்ஸா ஆன்சர், தேர்ட் வந்துட்டு கார்பெட், ஹாட் சர்ஃபேஸ், இண்டோ சர்ஃபேஸில் க்ளீன் பண்ணிக்கலாம், ஃபோர்த் வந்துட்டு ஹை ப்ரெசிஷன் சென்சர், அப்புறம் வந்துட்டு பவர்ஃபுல் செக்ஷன் கிளீனிங். இந்த ப்ராடக்ட்ஸ்க்கெல்லாம் கஸ்டமர் என்ன ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ILIFE பார்த்தீங்கன்னா 4.5 star ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. தென் Eufy பார்த்தீங்கன்னா 4 star ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் Robot பார்த்தீங்கன்னா 4.5 star ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. தென் Xiaomiக்கு 4 star ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் மார்க்கெட்டில் ப்ராடக்ட்டோட ப்ரைஸ் டெய்லியும் சேஞ்ச் ஆகுறதுனால ப்ராடக்ட்டோட எக்ஸாக்ட் மாடல் அண்ட் ப்ரைஸ் தெரிஞ்சுக்க கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் லிங்கை செக் பண்ணிக்கோங்க. தட்ஸ் ஆல் ஃபார் டுடேஸ் வீடியோ. டூ சப்ஸ்கிரைப் அவர் சேனல்.